மிராக்கிள். அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்த அந்த ஃபாஸ்ட்னஸ் இப்ப கிடையாது. ஒரு வாட்டி யாத்திரைக்கு வந்தாங்க இல்லையா அவங்க? லாஸ்ட்டா என்ன யாத்திரை வந்தாங்க அவங்க? விருந்தாவன் யாத்திரையா? டெம்பிள் இனாகிரேஷனுக்கு அவங்க வந்தாங்களா ஃபர்ஸ்ட்ல மாதாஜி? இருந்த அந்த ஃபாஸ்ட்னஸ் இப்ப கிடையாது. ஒரு வாட்டி யாத்திரைக்கு வந்தாங்க இல்லையா அவங்க? லாஸ்ட்டா என்ன யாத்திரை வந்தாங்க அவங்க? விருந்தாவன் விசேஷனுக்காக மேங்களூர் வந்தாங்க மாதாஜி. டெம்பிள் இனாகிரேஷனுக்கு வந்தாங்களா மாதாஜி? அப்ப ரொம்ப ஸ்லோவா இருந்தாங்க அவங்க. ஒரு வாட்டி யாத்திரைக்கு வந்தாங்க இல்லையா அவங்க? லாஸ்ட்டா என்ன யாத்திரை வந்தாங்க அவங்க? ஓகே. அப்ப ரொம்ப ஸ்லோவாவே இருந்தாங்க. அப்ப எனக்கு தோணுச்சு என்னோ, ஆனா நம்ம யூகத்தை வச்சு நம்ம கேட்கக்கூடாது. அது தப்பு இல்லையா? ஸோ ஒருத்தங்க நல்லா இல்லைன்னாலும் நாம அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் நினைச்சிட்டு நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு நான் கேட்கவே இல்லை அவங்கள. ஓகே. ஏன்னா சேவையெல்லாம் நிறையவே செய்யக்கூடியவங்க அவங்க. ஆனா அப்ப அன்னைக்கு ரொம்பவுமே ஒரு மெதுவான ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படிதான் இருந்தாங்க அவங்க. ஸோ வாழ்க்கை இப்பயும் செய்யறாங்க மாதாஜி. பக்கத்துல பெருமாளுக்கு நிறைய துளசி பறிச்சு காலை வேளையில ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதுக்கே நான் செலவழிக்கிறேன் அப்படின்றாங்க. சென்னைக்கு வந்தபோது 1 மணி பார்த்தேன் நேரம் நான் 1.5 அவங்கள. மணி நேரம். கிரேட். போறோம் மாதாஜி. தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் இல்லையா? ஒரு ஏஜ் ஆன பிறகு நான் இப்ப இருந்தே நான் பிளான் பண்ணினே இருக்கிறேன். நான் எவ்வளவு நாள் கிளாஸ் எடுப்புன்றது எனக்கு கூட தெரியாது இல்லையா? ஏஜ் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்மளால கிளாஸ் எடுக்க முடியும். ரொம்ப நாள் எடுப்பீங்க மாதாஜி. நல்லா இருக்கும். இங்க பெரம்பூர் கோயிலுக்கு வந்தாங்க. அப்ப வாழ்க நான் பார்த்தேன். அப்ப பேசினேன். அப்ப சொன்னாங்க இது மாதிரி 2 மணி நேரம் 3 மணி நேரம் தினம் அந்த துளசிக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். துளசி கட்டி பெருமாளுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. நான் ஒண்ணு மட்டும் டிசைட் பண்ணிட்டேன். எது வரைக்கும் கிளாஸ் எடுக்க முடியுமோ பகவான் அருள் புரியுறாரோ அது வரைக்கும் கிளாஸ் எடுக்கலாம். அதன் பிறகு உட்காந்து பிரபுபாத புக்ஸ் படிக்கலாம், ஜபம் பண்ணலாம். இவ்வளவுதான் நான் டிசைட் பண்ணி வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி இதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஸோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம் நம்ம வேலை அப்படின்ட்டு. அதுவும் நம்ம இவ்வளவு நாள் தான் எடுக்கணும்லாம் நான் நினைக்க போறது இல்லை. அவ்வளவு ஈஸியா விட முடியல மாதாஜி. நம்மள பிடிச்சி இழுக்குது அது. படி இதுல ஃபாஸ்ட் ட்ராக்ல ஜஸ்ட் லிசனிங் மாதாஜி. ஏன்னா எங்க லைஃப்ல ஃப்ரைடே கிளாஸ் எடுப்பேன் நான். ஒரு வாரம் வந்து அங்கித் பிரபுஜி எடுப்பார், ஒரு வாரம் நான் எடுப்பேன். ஸோ மல்டிபிள் டீச்சர்ஸ் தான் அங்கேயுமே. ஸோ அதனால பார்க்கலாம் எப்படி நடக்கிறது. பகவான் எப்படி விடுறாரு அப்படி. நம்ம கையில எதுவுமே கிடையாது. ஓகே. டூ மச் லோட் ஆயிட்டோம்னா வாழ்நாள்ல வந்து பாகவதம் ஃபுல்லா கேட்டுறோம்னு ஒரு நீங்க உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வாசிச்சிருங்க மாதாஜி. நீங்க கோ ஃபர்தர்ன்னு சொல்லியிருக்கேன் நான். டோன்ட் வெயிட். கேட்டுனே இருங்க. ரீடிங் வந்து நீங்க பாட்டு போயிட்டே இருங்க. ஓகே. நானே அப்படிதான் நினைச்சிட்டு இப்ப இங்கிலீஷ் பாகவதம் கிளாஸ் நான் எப்படி எதுக்கு ஒத்துண்டேன் சொல்லுங்க. அட்லீஸ்ட் அந்த வாய்ப்பை எடுத்துட்டாவது நான் கிளாஸ் எடுக்கிறேன்ற வாய்ப்பு எடுத்துட்டாவது நான் படிக்க ஆரம்பிப்பேன் இல்லையா? என்னுடைய கொஞ்சம் சோமாரித்தனம் இருந்தா கூட அதை நான் விட்டுருணும் இல்லையா? அதுக்காக ஃபார் தட் ரீசன் ஒன்லி ஐ டுக் கிளாஸ். உண்மையிலேயே நான் சொல்லணும்னா உங்களுக்கு எல்லாம் கிளாஸ் எடுக்கிறதுனால தான் நான் படிக்கிறேன். இதுதான் உண்மை. இல்லைன்னா கண்டிப்பா உங்க அளவுக்கு நான் படிக்கவே மாட்டேன். உங்ககிட்ட கேக்குறதுனாலதான் மாதாஜி நாங்க படிக்க முடியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. You are all inspiring me. உங்களாலதான் நான் படிக்கிறேனே. So all credit goes to the devotees here actually. Okay. So but I miss that enthusiasm பிரேமா மாதாஜி மிஸ் பண்றேன் நானு. which அவங்க முன்னாடி என்னால சொல்ல முடியாது. ஓகே. அதான் லைஃப்ல வந்து டர்னிங் பாயிண்ட் எப்போ என்ன வரும் விச் ஐ ரியலி ஃபீல். அந்த இன்சிடென்ட் நான் இப்போ நினைக்கும் போது கூட எனக்கு மன வருத்தம் வருது. அவங்க நான் முடிச்சுட்டு போகணும் அந்த கடமையை பார்க்கணும் அவங்களுக்கு. நான் என்னுடைய பாட்டை சொல்லி முடிச்சுட்டு போகணும். இவன் தான் அவங்க அந்த சமயத்திலேயே அவங்க நல்லா இல்லை அந்த கிளாஸ் அப்பவே. அது எனக்கு புரியல. ஏன் இப்படி இவங்க இப்படி இருக்காங்க, ஏன் என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியாம போயிடுது. எனக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்திருக்கும். அவங்க மேனேஜ் பண்ணிடலாம்னு நினைச்சிருந்தாங்க போல இருக்காது. அதுதான் நம்மளும் வந்து இந்த வீடியோவில் நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அட்லீஸ்ட் அவங்க வீடியோ ஆன் பண்ணியிருந்தாலும் அவங்க ஃபேஸ் ஓரளவுக்கு நம்ம கிரகிச்சிருக்கலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம பார்க்கல. ஸோ ஐ ரியலி ஃபீல் பேட் அவங்களுக்காக. அன்னைக்கு சாயந்தரம் நடந்த கிளாஸ்க்கெல்லாம் வந்தாங்களே மாதாஜி. அன்னைக்கு சாயங்காலம் தான் மாதாஜி அவங்க வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணோம்ல நம்ம. அது அந்த கிளாஸ். அந்த அதாவது சாயந்தரம் வந்தாங்க. அந்த உடம்பு முடியல மாதாஜி எனக்கு, நான் சொல்லிட்டு நான் போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா that would have helped a lot. அவங்க அதுதான் அவங்க பண்ணல. என்ன பண்றது? அதாங்க மாதாஜி, நான் எப்பவுமே அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, அன்னைக்கு வந்து நீங்க வந்துட்டு
கடைசியா சொல்ற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. ஆமா, எப்படி அதனால வேணாலும் சொல்லலாம் மாதாஜி. ஆனா அது அன்னைக்கு எனக்கு கூட இன்னைக்கு நினைச்சா கூட எனக்கு வருத்தமா இருக்கு. ம். ஏன்னா அவங்க அவங்க நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை இல்ல, சொல்லி இல்ல. எனக்கு உடம்பு முடியல மாதாஜி, நான் சொல்லிட்டு போயிடுறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கோயடுன்னு என்டர் பண்ணாங்க. அந்த வார்த்தை கூட அவங்க சொல்லவே இல்லை. அவங்க சொல்லல. இல்ல, ஆமா மாதாஜி. நாங்க 3 பேர் படிக்கிறப்ப கூட நான் சொல்றேன், நீங்க அப்புறமா சொல்லுங்க அப்படின்னாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆல்வேஸ் அவங்க ஃபர்ஸ்ட் தான். அந்த அந்த இது அவங்க இட்ஸ் என்னது ரொம்ப பில்டின் குவாலிட்டி அவங்களுக்கு. சம்டைம்ஸ் வந்து அப்படிதான் மாதாஜி. அப்படிதான் அடுத்தவங்களுக்கு ஏதாவது மாதாஜி. கஷ்டமா கூட தெரியலாம் அவங்க பேசுறது. அப்படின்னா நான் பண்ணிடணும்ன்ற இல்ல, அடுத்த அவங்க எப்பவுமே ஃபர்ஸ்ட் படிக்கணும்னு சொல்றதுனால நாங்க அன்னைக்கு சாதாரணமா எடுத்துக்கிட்டோம் மாதாஜி. நம்ம ஆமா. ஆஹ் எப்பயாவது ஒரு வாட்டி படிக்கணும்னு சொல்லி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்குவோம். எப்பவுமே அவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்களா, அதனால சாதாரணமா எப்பவும் போலதானே நானும் இருக்காங்க. அப்படிதான் நினைச்சிட்டேன். எனக்கு அவங்களுடைய அதர் சைடு எனக்கு தெரியவே இல்லை எனக்கு. ஆனா இன்னைக்கு கூட நான் ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்படுறேன் அவங்களுடைய விஷயம். ஆனா எனக்கு அதாவது அவங்களுக்கு வந்து உடனே எல்லாம் வந்திருக்காது மாதாஜி. முன்கூட்டியே உடல்ல ஏதோ ப்ராப்ளம் இருந்துதான் வந்திருக்கு டக்குன்னு எல்லாம் அதாவது ஒரு வந்து. 2-3 ஹவர்ஸுக்கு அதை அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க அந்த ஆமா, கண்டிப்பா பாதையில. பண்ணிருப்பாங்க. அப்படி இருந்தவங்க அவங்க கண்டிப்பா கிளாஸே அட்டன் பண்ணியிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஹெல்த் இல்லையா, அதுக்கப்புறம் தான் நம்ம கிளாஸ். நாம எல்லாமே அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வயதை அடைந்த பிறகு கூடுமான வரைக்குமே அடுத்தவங்களுக்கு நாம வந்து அவங்க எப்பயுமே நினைப்பாங்க என் பொண்ணுக்கு யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு. ஆனா அதையும் தாண்டி கிருஷ்ணருடைய கிளாஸ்ன்றதுனால அவங்க அதை ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டாங்க அவங்க. ஸோ இதுல இருந்து எனக்கும் ஒரு லெசன்ஸ் லேர்ன்ட். ஸோ நமக்கு எப்போ முடியலையோ அப்போ வந்து நாம கண்டிப்பா முதல்ல உடலை பார்த்துக்கணும். இது நல்லா இருந்தா ஆட்டோமேட்டிக்லி மற்றதெல்லாம் செய்யலாம் இல்லையா. பிரேமா மாதாஜி கிட்ட இருந்து கத்துண்ட ஒரே ஒரு லெசன் இதுதான். நான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனா அவங்க அப்படி இருந்ததுனுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு நல்ல ரிகவரி ஆகி வந்ததுக்கு வந்து ஸ்டில் சம் இம்பாக்ட் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. பட் அந்த அளவுக்கு கூட நிறைய பேர் வரமாட்டாங்க. ஸோ அது எல்லாமே இறைவனுடைய அருள் தான். இறைவனோட ஹரே அருளும் அவங்களோட கிருஷ்ணா, willpower இறைவனுடைய மாதாஜி. அருள் தான் மாதாஜி. அவங்க அவங்களுக்கு இப்பவும் willpower ஜாஸ்தி. ஆமா வில் பவர். இப்பவும் ஆறுதலா பேசுவோம்னு ஆரம்பிச்சா அழ ஆரம்பிச்சிடுறாங்க மாதாஜி. நமக்கே அதனால கஷ்டமா நான் போகுது. நான் ஆக்சுவலி அது போகணும். ஐ ஹேவ் டு கோ அண்ட் see her and come. பட் அவங்க அதாவது மட்டும் இல்ல மாதாஜி, அவங்க மட்டும் இல்ல. இப்ப ம். நீங்களாகட்டும் பத்மா மாதாஜி ஆகட்டும் உங்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்லுவோம்னு நாங்க எடுத்தோம்னா நீங்க அழ ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால ஆறுதல் சொல்றதே நான் நிறுத்திட்டேன். நானே அதனாலதான் போகாம இருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு போலான்ட்டு இருக்கேன் நான். பஸ்ட் ஆயிடுவாங்க. அதனாலதான் சரி, எமோஷனல் வந்து ரொம்ப நல்லதே இல்லை. சரி. நான் பேசுவேன் மாதாஜி அப்பப்போ. அது ஒரு மாதிரி ஆறுதலா பேசுறதுதான். அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு எழுத முடியலையேங்கிற ஒரு அதுதான். மற்றபடி அவங்க படிச்சிருக்கேன், எழுத கிளாஸ் முடியல. எழுதவே வேணாம்னு அவங்க பொண்ணுகிட்ட நான் சொல்லிட்டேன். அதான் சொல்றேன் நான். முடிஞ்சா Very எழுதுவோம், clearly. இல்லைன்னா இருப்பேன் மாதாஜி. இது என்ன இந்த சர்டிபிகேட் மாதாஜி எப்படி நம்ம லிசனிங் கொடுப்பாங்க அப்படின்னு ஆமா, நீ சொல்றது. கண்டினியூஸ் அட்டெண்ட் பண்ணாலே லிசனிங் வந்து அப்படி அது சர்டிபிகேட் முக்கியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் உடம்பு முக்கியம். பகவானை பத்தி கேளுங்க, அது போறோம் உங்களுக்கு இல்லையா. ஸோ தட் இஸ் வெரி மோர் தென் சஃபிஷியன்ட் மாதாஜி. ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த சாப்டர் முடிச்சிருவோம். நாளைக்கு நான் வந்து பிரபுபாதா லீலாமிருதம் அண்ட் என்னது கிருஷ்ணா புக் நாளைக்கு கிருஷ்ணா புக் இல்ல, ரீடிங் கிருஷ்ணா புக் ரீடிங். நாளைக்கு ஓகேவா. நான் ராதிகா மாதாஜி சொல்லணும், அவங்க தான் எனக்கு ஃப்ரைடே கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி, அந்த லாஸ்ட் ஃப்ரைடே கொடுத்துட்டேன் அவங்களுக்கு நான். அதனால இனிமே கோயிங் ஃபார்வர்ட் ஸோ அவங்க வந்து ஃப்ரைடே எடுத்துப்பாங்க, நம்ம வந்து டியூஸ்டே பண்ணிக்கலாம். சரிங்களா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यं कृष्णं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, நம்ம 44 இல்லையா 43 வரைக்கும் தானே படிச்சோம். ஐ எம் ரைட். ஆமா மாதாஜி. இந்த 43 வரையிலும் முடிப்போம். அத்தியாயத்தை வந்து நம்ம ரீடிங் இங்க முடிச்சுட்டு
நெக்ஸ்ட் வந்து வில் கோ டு த நம்ம பிபிடிஸ் வந்து புதன்கிழமை வந்து பிபிடி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேபி மண்டேக்குள்ள முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம குந்தி தேவி ஸ்லோவா 3 படிக்கிறது முடிச்சாச்சு தான் மாதாஜி. ஸ்லோவா படிக்கிறது தான் பெஸ்ட் வே அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் படிச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது இல்லையா? ஸோ அதனால வந்து ஃபாஸ்டா படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஸ்லோவாவே படிங்கோ அப்படின்றாங்க. சரி, ஓகே, பார்ப்போம் எப்படி நடக்குதோ. சூத உவாச்ச பிரதா பிரதாயேதம் கலாபாதை பரிணு பரிணு परिण्युथा किलोधयाः मन्दं जहाशा वैकुण्डो मोहनायन् इव मायया. எஸ், யார் வாசிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி வாசிங்க. டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் வாசிங்க. மாதாஜி எத்தனாவது ஸ்லோகம் மாதாஜி? 44 படிங்க பத்மா மாதாஜி. நான் கிருஷ்ணா சூத மாதாஜி. உவாச்ச. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக பகவானை புகழ்ந்து பாடுவதற்காக மிகச்சிறந்த வார்த்தைகளால் இயற்றப்பட்ட குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை கேட்ட பகவான் லேசான புன்முறுவல் செய்தார். அவரது மாயா சக்தியைப் போலவே அந்த புன்முறுவலும் வசியப்படுத்துவதாக இருந்தது. பொருளே, இவ்வுலகில் வசியப்படுத்தக்கூடிய எந்த பொருளும் பகவானின் பிரதிநிதியாகவே கூறப்படுகிறது. ஜட உலகை அடக்கியாளும் முயலும் பந்தப்பட்ட ஆத்மாக்களும் கூட அவரது மாயா சக்தியினால் வசீகரிக்கப்படுகின்றனர். ஆனால் பகவானின் பக்தர்கள் அவரது பெருமைகளினால் வேறு விதமாக வசீகரிக்கப்படுகின்றனர். இதனால் பகவானின் கருணை மிகுந்த ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பெறுகின்றனர். மின்சக்தி வெவ்வேறு விதமாக செயல்படுவதைப் போலவே அவரது சக்தியும் வெவ்வேறு விதமாக வெளிப்படுத்தப்படுகிறது. பகவானுடைய பெருமைகளின் சிறு பகுதியை மட்டுமே அறிவிக்கும் முறையில் ஸ்ரீமதி குந்தி தேவி பிரார்த்தனை செய்தாள். பகவானின் பக்தர்கள் அனைவருமே அதே முறையில் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளிலேயே அவரை வழிபடுகின்றனர் என்பதால் பகவான் உத்தம ஸ்லோக என்று அழைக்கப்படுகிறார். பகவானின் பெருமைகளை விவரிப்பதற்காக எவ்வளவு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தாலும் போதாது. ஆயினும் வளரும் குழந்தையின் கொச்சை மொழிகளிலும் தந்தை திருப்தி அடைவதைப் போலவே பகவானும் அத்தகைய பிரார்த்தனைகளால் திருப்தி அடைகிறார். மாயா எனும் சொல் மாயை மற்றும் கருணை என இரு பொருள்படும்படி உபயோகிக்கப்படுகிறது. இங்கு மாயா எனும் சொல் குந்தி தேவியின் மீதான பகவானின் கருணை என்ற அர்த்தத்தில் உபயோகிக்கப்பட்டு உள்ளது. ஹரே கிருஷ்ணா. மாயையா? ஓகே, ஃபைன். ஸோ அதாவது இந்த ஒரு ஸ்லோகத்துல வந்து சூத கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, ஸோ அதாவது குந்தி தேவியுடைய பிரார்த்தனைகளை கேட்டோம் இல்லையா? அற்புதமான பிரார்த்தனைகள், அவ்வளோ அழகா வந்து பகவானை வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எண்ணி வந்து அந்த பிரார்த்தனைகள், இந்த பாகவதமே நிறைய வந்து அதாவது பக்தர்களுடைய பிரார்த்தனைகளையும் பகவானுடைய செயல்கள் இயல்புகள் இதை பத்தி தான் நம்ம படிக்கிறோமே இல்லையா? அதனால என்ன நமக்கு கிடைக்கிறதுன்னா பேர் ஆனந்தம் கிடைக்கிறது, உள்ளம் தூய்மை பெறுகிறது, பியூரிஃபிகேஷன் இல்லையா? இதெல்லாம் கேட்டு கேட்டு ஸ்ரீமத் பாகவதம் காலையில உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த ஒன் ஆஃப் த செஷன்ஸ் நான் கேட்டது, ஸ்ரீமத் என்றால் ராதா ராணியை குறிக்கும். கருணை, யாருடைய கருணை நமக்கு கிடைக்க பெறுகிறது? இந்த பாகவதத்தை நாம் வாசிச்சோம்னா ராதையினுடைய கருணையை நம்ம பெறுகின்றோம். பாகவதம் என்பது பகவானை பற்றியும் அவருடைய பக்தர்களை பற்றியும் பேசுகின்றோம் இல்லையா? இது எல்லாமே கலவை, எல்லாருடைய கருணையுமே நாம் இந்த இடத்துல பெறுகிறோம். அதனாலதான் நம்ம கிட்ட வந்து இந்த தூய்மையான இந்த ப்ராசஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்க இந்த செயல் வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். எப்பயுமே துப்புரவா வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீடு எடுத்துக்கோங்களேன், நான் இன்னைக்கு கிளீன் பண்றேன், அதை நான் இன்னைக்கு கிளீன் பண்ணிட்டு நான் விட்டுட்டேன்னா அடுத்து நாளைக்கு நான் இதை வந்து மீண்டும் கிளீன் பண்ணலன்னா அதே தூய்மை வந்து கண்டிப்பா இருக்காது இல்லையா? அதை நம்ம ஒத்துக்கிறோமா இல்லையா? கண்டிப்பா. ஸோ அன்றாடம் செய்யக்கூடிய அந்த செயல்களை வந்து நம்ம நீட்டா மெயின்டைன் பண்ணிப்போம். நம்ம அடுப்பு துடைக்காம நம்மளால வந்து சமைக்க முடியாது இல்லையா? இப்போ டெம்பிளுக்கு போனீங்கன்னாக்கா மத்தியானம் பகவானுக்கு போக் பண்ணியிருந்தாங்கனாக்கா அது முடிச்ச உடனே அந்த அடுப்பு எல்லாமே வந்து கிளீன் பண்ணி ஸ்டவ்வை கிளீன் பண்ணி ஒரு புத்தம் புதிதா ஒன்று வச்சுட்டு போயிடுவாங்க.
அப்பதான் நெக்ஸ்ட் வரவங்களுக்கு அது வந்து செயல்படுத்துறதுக்கு வந்து உதவும். அது போலதான் நம்ம துப்புரவு என்பது அப்பப்போ நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். கண்டினியூஸ் ப்ராசஸ். ஒரு முறை செஞ்சுட்டு நம்ம விட்டுட்டோம்னா அதுக்கு மேல அது அழுக்கு படியாதுன்ற கேரண்டி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ அதனால இந்த பக்தியும் அதே மாதிரிதான். ஒரே வாட்டி பக்தி பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு நான் பண்ணப்பா பகவானுக்கு அவ்வளவுதான் விட்டுட்டு ஒரு மாசம் கழிச்சு மீண்டும் போய் பகவானை பார்க்க போனோம்னா தட் வில் நாட் கிவ் எ பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நமக்கு. பகவான் நம்ம எப்ப போனாலும் ஏத்துக்கிறார். நம்ம போகாம இருந்தா கூட அவர் ஒன்றும் சொல்ல போறது இல்லை இல்லையா? அது ஆனா நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கும்? நம்முடைய குவாலிஃபிகேஷன் வந்து தூய்மை அடைஞ்ச மாதிரி இருக்காது. ஸோ இட் வில் பி லைக் நம்ம வந்து அங்க எங்க நம்ம விட்டோமோ அங்கிருந்து மீண்டும் தொடரும்போது இட் வில் டேக் டைம். அதே நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டு இருந்தோம்னா அது வந்து எப்பவுமே கண்டினியூஸா அதே பியூரிஃபிகேஷன் வந்து அப்படியே மெயின்டைன் ஆயிடும் இல்லையா? ஒரு வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே வந்தாதான் அந்த வீடு சுத்தமாவே இருக்கும். அதை விடுத்துட்டு நம்ம இந்த ஒரு வாரம் கிளீன் பண்ணிட்டு அடுத்த வாரம் அதை பண்றேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா ஒரு புறம் நம்ம கிளீன் பண்ணாலும் இன்னொரு புறம் அழுக்கு வந்து ஏறிண்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் இந்த இடத்துல நம்ம இந்த குந்தி தேவனுடைய பிரேயர்ஸை கேட்கிறோம். அடுத்து பீஷ்மா பிரேயர்ஸ் எல்லாமே வரும். அடுத்த சாப்டர் அதுதான் மிக முக்கியமான அத்தியாயம் இல்லையா? ஸோ இப்படி ஒன்னொன்னா நம்ம வந்து கேட்கும் பொழுது இதெல்லாம் கேட்ட பிறகு பகவான் வந்து சிரிக்கிறார் இல்லையா? என்சாண்டிங் ஹாஸ் இஸ் மிஸ்டிக் பவர். அந்த புன்முறுவலை பார்க்கும் பொழுது அவருடைய யோகம் வந்து உணர்வதாக அந்த யோக சக்தியை வந்து வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு மொழிபெயர்ப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேலும் பகவான் வந்து இப்படித்தான் புகழாரங்கள் பாடணும்ன்றத வந்து எங்கேயுமே அவர் பண்ணல. அந்த அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏத்தவாறு இல்லையா? ஸோ சில நாடோடிகள் அவங்களும் பிரார்த்தனைகளுமே பகவான் ஏத்துக்கிறார் இல்லையா? இவங்க பூரி ஜெகநாதனுடைய வழிபாடே டிஃப்ரெண்ட் இல்லையா? நேற்று கிளாஸ்ல வந்து பிரான்சைத்தன்யா பிரபு சொன்னது எனக்கு இன்னும் நினைவு இருக்கிறது. ஆக்சுவலி பூரி ஜெகநாதர்ல வந்து நம்ம வழிபடக்கூடிய முறை வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் என்ற அந்த ஒரு ப்ராசஸ் மட்டும்தான் நம்ம நினைக்க கூடாது. பஞ்சராத்திர விதி பிரகாரம் வந்து உள்ள பகவானுக்கு சேவைகள் நடக்கும். ஆனால் என்ன ஃபுட்டு வேணாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு எப்பவுமே வந்து ஃபுட்டு போயிட்டே இருக்கும். நைட்டு கூட வந்து பகவான் எப்ப தூங்குவாரு அப்படிங்கறத அந்த அறிகுறி கொடுத்த பிறகுதான் வந்து அந்த புரோஹித் வந்து இதுதான் லாஸ்ட் போக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அதாவது அந்த பாமர மக்களுக்கு ஏற்றவாறு பகவான் வந்து இஸ் சோ மெர்சிஃபுல். ஜெகநாத் வந்து இருக்கக்கூடிய ரூபத்திலே ஜெகநாத் ஸ்வரூபம் வந்து மிக மிக கருணை கொண்டவர் அப்படின்னு. இங்க கூட டெம்பிள் அப்படிதான். இந்த ஜெகநாத் முன்னாடி எதனா பேசிட்டு வந்தா அதனுடைய ப்ராசஸ் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருக்கும். அவ்வளவு கருணை. ஸோ ஒரு நாள் வந்து அந்த டெம்பிள் பிரசிடென்ட் வைஃப் அவங்க எங்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஸோ உங்க பசங்க பேர் என்ன, பசங்க என்ன பண்றாங்க எல்லாமே கேட்டிருக்காங்க. 2 பேருமே பிசினஸ்ல யாருமே வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, எடுக்கவே இல்லை. ஸோ இப்போ எங்களுக்கும் வயசாயிட்டே இருக்கு இல்லையா? we are in 50s. ஸோ இன்னும் எவ்வளவு ஒரு மேக்சிமம் ஒரு 10 வருஷம் எங்களுக்கு உடல் ஒத்துழைச்சால் பிராணன் இருந்தால் நம்ம வந்து உழைக்க முடியும். இதுதான் ஃபேக்ட். இதை நம்ம ஏத்துக்கணும் இல்லையா? ஸோ அப்படின்னும் பொழுது உங்க பசங்களை நீ வந்து இன்வால்வ் பண்ணாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஜெகநாதர் முன்னாடி தான் நின்றுட்டு பேசிட்டு இருந்தோம். ஸோ ஐ டோன்ட் நோ எப்படி வந்து என்னமா தும்கூர் கஸ்டமர் சீனிவாசன் விஜயன் செக் நம்பர் கேட்டதுக்கு நான் ரவிநாத் கிட்ட பேசிக்கிறேன். நாளைக்கு பேசுறேன்னு சொன்னோம். ஓகே, ஐ வில் ஸ்பீக். ஸோ அப்போ அவங்க கேட்டப்போ நான் சொன்னேன் எனக்கு தெரியல மாதாஜி, எப்போ அவங்களுக்கு பகவான் கருணை புரிவாருன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த லோடு எங்களுடைய லோடு வந்து அவங்க பசங்க ஷோல்டர் மேல நம்ம, ஏன்னா 50 வயதுக்கு மேல சாஸ்திரம் கூட சொல்லுது இல்லையா? பொறுப்புகளை வந்து நம்ம வந்து கண்டிப்பா பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறது. பாஸ்ட் 1 month தான் என்னுடைய மகள் வந்து ஃபுல் ஃபிளெட்ஜா வந்து ஆப்ரேஷன்ஸ் எடுத்துட்டு ஷீ இஸ் டூயிங் வண்டர்ஃபுல். என்னுடைய பாதி வேலை மேல வந்து அப்படி இருந்து எனக்கு ஃபோன் கால் குறையல. ஓகே, காலையில 9:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 5:30 மணி வரைக்குமே ஃபோன் கால்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி ஷீ இஸ் டூயிங் வண்டர்ஃபுல்லி. எந்த எதுவுமே வந்து பெண்டிங் வைக்காம சப்ளைஸ் எல்லாமே வந்து கிளியர் கட்டா முடிச்சு கிளியர் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவ வந்து வேலை செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ எல்லாருக்கிட்டையுமே வேலை வாங்கி எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. ஸோ இதெல்லாமே அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தோம். ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் அவர் வந்து இந்த மாதிரி இந்த மனசுல தூந்து செய்ய வைப்பாருன்றதை நான் நினைக்கவே இல்லை. ஸோ ஷீ இஸ் டேக்கிங் கேர். நெக்ஸ்ட் பையனும் மெதுவா அவளே வந்து பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா. ஸோ ஓகே, இன்னொரு மாசம் பார்ப்போமே, கண்டிப்பா நடக்கும். அப்ப 2 பேரும் சேர்ந்து லோட் ஷேரிங் எடுத்துட்டாக்கா அப்ப எனக்கும் அவருக்குமே வந்து குறைவான ஒரு வேலை, அப்ப நிறைய சேவை பண்ணலாம் இல்லையா?
அப்படிங்கிற ஒரு இதுதான். அவங்க ஏன் நீங்க வந்து சேவை பண்றது இல்ல அப்படின்னு கேட்டாங்க. ஆனா இங்கே நம்ம டெம்பிள்ல பண்ணக்கூடிய சேவைகள் எதுவுமே நான் அங்க அவங்களுக்கு சொல்லல. ஸோ தட் ஒன்ட் பி நைஸ். நாம என்ன பண்றோம் சேவைன்றது வந்து அடுத்தவங்களுக்கு போய் சொல்றது அது நல்ல ஒரு வழியே கிடையாது. அதனால நான் சொல்லவே இல்லை. அவங்க நினைக்கலாம் நான் வந்து தீட்சை பெற்றுட்டு சும்மா தான் இருக்கேன், ஐ எம் நாட் அட் ஆல் டூயிங் சேவான்னு நினைச்சிட்டு இருக்கலாம், இல்ல நினைக்காம கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா அவங்க நீங்க ஏன் இங்க வந்து சேவை பண்றதுன்னு நிறைய வாட்டி கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ ஆனா அதுதான் சொல்லுவேன், நிறைய லோடு ஒர்க் இருக்கு அப்படின்றத சொல்லுவேன். பசங்க கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துட்டாங்கனாக்கா அப்புறம் எனக்கு ஃப்ரீ டைம் ஜெகநாதர் கொடுத்தா கண்டிப்பா வந்து சேவை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். ஸோ அதனால நெக்ஸ்ட் என்ன சேவை இங்க ஜெகநாதர் கிட்ட பண்ணணும்னு எனக்கு தெரியாது, ஜெகநாதரே கூப்பிடுவார். ஸோ இப்படியே ஒரு அந்த ஜெகநாதருடைய பெருமை வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். இருக்கக்கூடிய இதுலயே வந்து ஜெகநாதர் வந்து இம்மீடியட் நமக்கு வந்து ரிலீஃப். ஸோ எந்த நிலையில இருந்தா கிருஷ்ணர் எந்த நிலையிலாம் நம்ம ஏத்துக்கிறாரு, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உடனடியாக வந்து செய்யக்கூடியவர் வந்து ஜெகநாத் சுரூபம் தான். ஸோ அதாவது எந்த நிலை இருந்தாலும், ஒரு பாமரனா இருந்தாலும் அவனுடைய பாட்டை பகவான் ஏத்துப்பார். நல்ல படிச்ச அதாவது ஸ்காலர்லியா இருக்கக்கூடிய இப்ப கோஸ்வாமிகளுடைய பிரார்த்தனைகளுமே பகவான் ஏத்துக்கிறார் இல்லையா? ஸோ ஒரு பாமரனா இருக்கிறவனுடைய பிரார்த்தனைகளுமே பகவான் ஏத்துக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஜெகநாத ஸ்வரூபத்துல வந்து அவ்வளவு மகிமை அப்படிங்கிறது வந்து நேற்று பிரான் சைத்தன்யா பிரபு வந்து சொல்லும் பொழுதுதான் பூரியில பாத்தீங்கன்னாக்க ஈவன் பகவானுக்கு வந்து ஃபிஷ் கூட வந்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார் அவர் வந்து. பகவான் அதை கூட வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள இல்ல, இவங்க வீட்டுக்குள்ள. ஸோ இதை கூட வந்து பகவானுக்கு நைவேத்தியம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பகவான் வந்து ரொம்ப கருணை அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் வச்சு அவர் சொன்னார் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாமே அகோபிலத்துல கூட மாதாஜி, அகோபிலத்துல கூட நரசிம்மருக்கு அந்த மாதிரி படைக்கிறாங்க மாதாஜி. அப்படியா? அது வெளியில தான் நீங்க சொல்ற மாதிரி, கோயிலுக்குள்ள இல்ல, வெளியில வந்து அதை செஞ்சு அந்த அங்க இருக்க மக்கள் அங்க காட்டுல அந்த மாதிரி அந்த நாடோடி அந்த இதுல இருப்பாங்க அதுல இருக்கவங்க அங்கதான் போய் வந்து லட்சுமி தாயார் வந்து பறந்து வளர்ந்தாங்களாமா பகவானை குளிர்விக்கிறதுக்காக. அதனால அவங்களுக்கு வந்து அவர் மருமகன், தாயார் வந்து மகள் அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு அவங்க என்ன சாப்பிடுறாங்களோ அதை செஞ்சு அவருக்கு படைச்சிட்டு சாப்பிடுறாங்க. கரெக்ட். இந்த ஒரு சூழ்நிலைகளை நம்ம ஒரு வாட்டி நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, நம்ம இவர் யாரு திங்க் மந்திராலயம்ல அவர் யாரு, ராகவேந்திரா இல்லையா? ராகவேந்திராவுக்கு கூட வந்து ஒரு முறை வந்து இந்த முஸ்லீம் எம்பரர் வந்து என்ன பண்றாரு, இதுதான் வந்து உங்களுக்கு கிஃப்ட்னு சொல்லிட்டு உள்ள மாமிசம் எல்லாமே ஒரு பிளேட்ல வச்சு எடுத்துட்டு வருவார். இது ஒரு பாஸ்ட் டைம் மாதிரி ராகவேந்திரால. ஸோ அப்போ பகவான் அது தெரிஞ்சுட்டு அதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது புஷ்பமா மாறி இருக்கும் ஆக்சுவலி. ஓகே. ஸோ இவங்க மனசுக்கு அது வேணா அவங்க சாப்பிட்றது கல்மஷம் இல்லாமல் அவங்க வச்சிருக்கலாம். ஆனால் பகவான் அதை வந்து வேறு ரூபத்தில் அதை எடுத்துப்பார். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி அவருக்கு உண்டு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ தட் வே நம்ம இதை வச்சாக இதுதான் ரைட் அப்படின்னு போகக்கூடாது. ஸோ தட் இஸ் நாட் த ரைட் வே. ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது. ஸோ அதனால அவங்க அப்படி செய்யறாங்க. நமக்கு தெரிஞ்சு நாம் அந்த தவறுகள் செய்யக்கூடாது இல்லையா? ஸோ இந்த இடத்துல அந்த ஒரு கருத்து நம்ம பார்க்கணும். ஸோ எந்த ஒரு விதத்துல பகவானை வந்து புகழாரங்கள் சூட்டினாலும் பகவான் ஏத்துக்கிறார். அங்கே பகவான் என்ன பார்க்கிறார், அந்த பக்தனுடைய அன்பை பார்க்கிறார் இல்லையா? தட் இஸ் வெரி எவ்வளோ தன்னையே வந்து நம்பி இருக்காங்கிறதையுமே பார்க்கிறார். அவனுடைய நோக்கம் என்னன்றதையுமே பார்க்கிறார். இந்த மூன்றுமே பகவான் பார்க்கிறார். நோக்கம் வந்து மேன்மையாது இருக்கும் பட்சத்துல வேற எல்லாமே செகண்டரி தான். ஸோ அங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த பக்குவம் நம்ம அதை தான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. குந்தி தேவி as prayed, அதாவது அவரை பற்றி புகழாரங்கள் எல்லாமே வந்து அவரை பத்தி பாடுறது எல்லாமே உத்தம ஸ்லோகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உயர்வான உத்தமம் புருஷோத்தமரை பத்தி சொல்றதுனால அது உத்தம ஸ்லோகம் ஆகின்றது. உத்தமம் மீன்ஸ் அதை விட மேன்மையானது எதுவுமே கிடையாது இல்லையா? உயர்வானது. ஸோ நோ அமௌண்ட் ஆஃப் சோசன் வேர்ட்ஸ் இஸ் சஃபிஷியன்ட். ஆனா இறைவனுடைய புகழாரங்களை பேசுவதற்கு வார்த்தைகள் வந்து பத்தாது. சொல்லிகிட்டே போகலாம், பேசிகிட்டே போகலாம் இல்லையா? எல்லாமே வந்து அது நடந்த வண்ணமே இருக்கும். ஸோ நம்ம மனசுக்கு என்னெல்லாம் தோன்றதோ அதெல்லாம் பகவானை பற்றி எண்ணி எண்ணி நாம நினைக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா வந்து அதனுடைய அளவு நம்ம இவ்வளவுதான், இதோட முடிஞ்சிச்சு பகவானுடைய புகழ் ஆரங்கள்னு. நம்ம இந்த பாகவதம் மொத்தமே நம்ம பகவானை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல திருப்பி கூட நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஆனால் எப்பயாவது நம்ம சலிப்பு ஏற்பட்டிருக்கா? கண்டிப்பா கிடையாது. சில பேருக்கு ஆனந்த கண்ணீரோட வரலாம்,
இல்லையா? சில பேருக்கு நினைச்சு பார்க்கும் பொழுது இன்பம் வரும். இது எல்லாமே உண்டு. ஸோ இது அவங்களுடைய மனசு பொறுத்து, பக்தி லெவலை பொறுத்து. இதை யாருமே நம்ம வந்து ஆஹ் தப்பா கூட எண்ணிக்க கூடாது இல்லையா? எப்படி அவங்களுக்கு அவ்வளவு பக்தி வந்துச்சு, ஸோ உண்மையிலே அது பக்தியா அப்படிலாம் நான் நினைக்க கூடாது. ஏன்னா ஒருத்தருடைய பக்தி வேறுபட்ட நிலை. ஸோ அதை நாம அப்படியே ஏத்துக்கணும். ஸோ வி ஷுட் நாட் ஹேவ் இட் செகண்ட் ப்ராசஸ் இருக்கு, மைண்ட்ல வரக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாவே எடுத்துக்கிறது தான் பெட்டர் ஆக்சுவலி, இல்லையா? அதனால இங்கே சொல்றார், he satisfied by such prayers. ஸோ எப்படி ஒரு குழந்தை வந்து மழலையா இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து தட்டு தருமாறி வந்து, இப்போ அப்பா சொல்லு அம்மா சொல்லு அப்படிலாம் நம்ம வந்து பேச வைக்கிறோம் இல்லையா குழந்தைக்கு. ஆனா அந்த குழந்தை சில வார்த்தைகள் வந்து முழுமையா பேசாது. இருந்தாலும் தன்னுடைய பெயரு அப்பா அப்படின்னும் போது பா அப்படிங்கிறது வராம வந்தா கூட அப்பா ரொம்ப ஆனந்தம் கொள்வார் இல்லையா? அது போலதான் பகவான்கிட்ட நாம எல்லாம் தட்டு தடுமாறிய குழந்தைகளாக இருந்து அவருடைய புகழாரங்களை நாம சொல்லும் பொழுது பகவான் அதை வந்து ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறார். அவ்வளவுதான். அந்த நிலையில நம்முடைய உணர்வு வந்து கள்ளம் கவடமற்ற ஒரு நிலைக்கு செல்கிறது இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில வந்து பகவான் நம்மளை வந்து பூர்ணமாக அவர் நம்மளை ஏத்துக்கிறார். நம்மளை எப்பவுமே ரட்சித்து கொண்டே இருக்கக்கூடிய எம்பெருமான் அந்த செயல் நமக்கு செய்யறார் என்றதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ நாம் எல்லாருமே அந்த மாதிரி மழலை பருவத்து குழந்தைகள் போல ஒரு பக்தர்கள் என்பதை வந்து பகவானுக்கு தெரியும். தவறுகள், சிறு சிறு தவறுகள் நம்மளே அறியாம ஏற்பட்டாலும் பகவான் அந்த தவறுகளை பொருட்படுத்த மாட்டார். நம்முடைய மனசினுடைய பாவம் என்ன, நம்ம எந்த மாதிரி எண்ண ஓட்டங்களை கொண்டு நம்முடைய பக்தியை வந்து செய்யறோம், இதெல்லாம் தான் பகவான் பார்க்கிறார். ஓகே. தாம் பாதம் இதி உபாமந்திரய பிரவிஷ்யா கஜாஷாவாயம் ஸ்ரீயஸ்ச ஸ்வாபுரம் யாஷ்யன் பிரேம்னா ராஜ்னா நிவாரிதாக. எஸ் விஜய். ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசுகேதா மாதாஜி. வாசி டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் வாசி. ஓகேம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு ஸ்ரீமதி குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை ஏற்ற பகவான் அதை பின்தொடர்ந்து அஸ்தினாபுர அரண்மனைக்குள் பிரவேசிப்பதன் வாயிலாக மற்ற பெண்களுக்கும் தாம் புறப்பட போவதை பற்றி அறிவித்தார். ஆனால் புறப்பட தயாராகும் வேளையில் அவர் யுதிஷ்டிர மகாராஜரால் அன்புடன் தடுத்து நிறுத்தப்பட்டார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகைக்கு புறப்பட்டு செல்ல முடிவு செய்த பொழுது அஸ்தினாபுரத்திலேயே இருக்கும்படி அவரை ஒருவராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனால் இன்னும் சில தினங்களாவது பகவான் அஸ்தினாபுரத்தில் தங்கி செல்ல வேண்டும் என்ற யுதிஷ்டிர மகாராஜனின் எளிய வேண்டுகோள் உடனடியாக நற்பயனை அளித்தது. யுதிஷ்டிர மகாராஜனின் சக்திக்கு அவரது அன்புதான் காரணம் என்பதையே இது குறிக்கிறது. இந்த அன்பை பகவானால் மறுக்க இயலவில்லை. இவ்வாறாக சர்வ சக்தி படைத்த பகவானை அன்பு தொண்டினால் மட்டுமே வெற்றி கொள்ள இயலும், வேற எதனாலும் அல்ல. அவரது எல்லா விவகாரங்களிலும் அவர் முழு சுதந்திரம் பெற்றவர் ஆவார். ஆனால் அவரது தூய பக்தர்களின் அன்பான பாசத்தினால் தன் இச்சையாகவோ அவர்களுக்கு கட்டுப்பட செய்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. இது ஸ்ட்ரெயிட்டாவே தான் இருக்கு. இதுல நம்ம எக்ஸ்ட்ராவா எதுவும் சொல்ல போறது இல்லை இல்லையா? பகவான் எப்பவுமே பக்தர்களுடைய அன்புக்கு பாத்திரமாகிறார். அவர் சுதந்திரமானவர். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே நம்ம அதான் படிக்கிறோம். இஸ் இண்டிபெண்டன்ட். அவர் ஒருத்தர் மட்டும் தான் சுதந்திரமானவர், முழு சுதந்திரமானவர். அவர் எந்த செயலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது அவரே தீர்மானித்து அவரே தான் செயல்படுத்துவார் இல்லையா? அத்தனை சுதந்திரம் பெற்றவர். நாம் எல்லாருமே சுதந்திரம் என்று எண்ணிக்கொண்டு நாம் செயல்படுறோம். ஆனா அதனுடைய பலன்களை நாம் அனுபவிக்கிறோம். நமக்கு தான் கர்ம பலன்கள் எல்லாமே இல்லையா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதை மறந்துட்டு நாம சுதந்திரமானவர்கள் என்று செயல்படுகின்றோம். இப்போ குந்தி தேவனுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து கிளம்பணும், அதாவது துவாரகைக்கு நோக்கி கிளம்பணுன்றதுக்காக அஸ்தினாபுரத்தினுடைய அரண்மனைக்கு வரார். அப்ப கிளம்பும் போது யுதிஷ்டிர மகாராஜ் வந்து வரார். போக வேண்டாம், இருங்கோ, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கோ அப்படின்னா, அவங்க பாரத போர் முடிந்து அந்த துக்கம் இதெல்லாமே இருக்கும் இல்லையா? எல்லா சொந்த பந்தங்களையுமே அவங்க இழந்தாச்சு இல்லையா? ஸோ இட் இஸ் நாட் ஈஸி. ஒரு நாட்டினுடைய போர் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு, அங்கங்க போர், எல்லா இடத்துலயுமே ப்ராப்ளம்ஸ் தான் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது வாரனுடைய ஒரு போர்வினுடைய பின் விளைவுகள் வந்து அதனுடைய தாக்கம் வந்து சில காலம் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ இங்கே அவர்கள் மன சஞ்சலங்கள் உண்டு. எப்பவுமே யுதிஷ்டிர மகாராஜ் வந்து இவ்வளவு பெரிய
இழப்புக்கு தான் காரணமாகிவிட்டேன் என்ற அந்த உணர்வு வந்து இவந்தோ பீஷ்மர் பிதாமகர் நெக்ஸ்ட் சாப்டர் இருக்கு. அந்த நெக்ஸ்ட் சாப்டர் கூட வந்து அவர்கிட்ட நிறைய அறிவுரைகள் எப்படியெல்லாம் ஆட்சி பண்ணணும்ன்ற அந்த இதெல்லாமே அவர் கேட்டுப்பார், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம். இப்ப பீஷ்மர் சொல்லுவார், உன்னுடைய கடமை மட்டும்தான் நீ செய்திருக்க, ஸோ இதுல வந்து நீ வருத்தப்பட வேண்டிய எதுவுமே அவசியம் இல்லை, உன்னாலதான் இத்தனை பெரிய இழப்பு வந்ததுன்றது நீ என்னைக்குமே நினைக்காத. அதாவது அவங்களுடைய நீ வந்து இந்த ஆட்சியை வந்து நேர்மையான முறையில இல்லையா, நல்ல ஒரு சித்தாந்தங்களோட வந்து நீ வந்து அரசியல் சித்தாந்தங்களோட நீ அதை நடத்தணும் இல்லையா. ஸோ அதாவது உண்மையான ஒரு அரசாட்சி வந்து தர்மமான ஆட்சியை வந்து நீ நடத்தணும் அப்படிங்கறது எல்லாமே வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பார் பீஷ்ம பிதாமகர் அது நெக்ஸ்ட் சாப்டர்ல. ஸோ அதனால ஒவ்வொரு நாளுமே யுதிஷ்டர் வந்து இந்த மகாபாரத போர் முடிந்த பிறகு இவ்வளோ பெரிய இழப்புக்கு தான் ஒருத்தன் காரணமானேன் என்று கடைசி வரைக்குமே அந்த மனசுல அவருக்கு இருந்துதான். ஸோ என்னதான் பீஷ்ம பிதாமகர் சொல்லியிருந்தாலுமே முதல்ல ஈவன் கிருஷ்ணரால கூட அவரை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியலையா யுதிஷ்டர் மகாராஜர். ஸோ அதனாலதான் அவர் வந்து பீஷ்மர் கிட்ட வந்து அழைச்சிட்டு போனார் என்று சொல்ல, அதுவும் அந்த ஸ்லோகங்கள்ல நம்ம படிப்போம் வரும் பின்னாடி அடுத்த சாப்டர் 9th சாப்டர்ல. ஸோ அப்படி நம்ம ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு காரணங்கள் உண்டு. இங்கே யுதிஷ்டருடைய அன்புக்கு அவர் ஒத்துக்கிறார். ஸோ மேலும் சில காலம் தங்கி விட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் அவர் கிளம்பி போயிடுவார். ஸோ அதாவது துவாரகைக்கு மேபி பீஷ்ம பிதாமகருடைய இதெல்லாமே முடிஞ்ச பிறகுதான் கிளம்புவார் ஆக்சுவலி. சிவ்யாசாத்யயர் ஈஸ்வரே ஜனை கிருஷ்ணேனாபூத கர்மணா பிரபோதிதோ அபிதாஷைர் நாபுத்யாதா சுசார்பிதாக. எஸ் விஜயகுமாரி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. எல்லா சரித்திர ஆதாரங்களும் இருந்த போதிலும் வியாசரை தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்களின் உபதேசங்களினாலோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களினாலோ கூட பெருந்துயரில் ஆழ்ந்துவிட்ட யுதிஷ்ட மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. பொருளுரை. முக்கியமாக தன் பொருட்டு குருட்சேத்திர போரில் எண்ணற்ற மனிதர்கள் படுகொலை செய்யப்பட்டதை எண்ணி புனிதரான யுதிஷ்ட மகாராஜன் துயரத்தில் ஆழ்ந்தார். சிங்காசனத்தில் துரியோதனன் அமர்ந்திருந்தான். அவனது அரசாட்சி நன்றாகத்தான் இருந்தது. ஒரு விதத்தில் போர் தேவையாக இருக்கவில்லை. ஆனால் நீதியின் கொள்கைப்படி அவனுக்கு பதிலாக யுதிஷ்டர் ஆட்சியில் அமருவதாக இருந்தது. முழு அரசியல் விவகாரங்களும் இக்கருத்தையே மையமாக கொண்டிருந்தன. மேலும் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா அரசர்களும் பிரஜைகளும் போட்டியிடும் சகோதரர்களுக்கு இடையிலான இச்சண்டையில் உட்படுத்தப்பட்டனர். 18 நாட்கள் நிகழ்ந்த குருஷேத்திர போர்க்களத்தில் 64 கோடி பேர் கொல்லப்பட்டனர் என்றும் ஆயிரக்கணக்கான பேர் காணாமற் போயினர் என்றும் கூறப்படுகிறது. 5000 ஆண்டுகளுக்கு உட்பட்ட உலக சரித்திரத்தில் இதுவே மிகப்பெரிய யுத்தமாகும். யுதிஷ்ட மகாராஜனை அரியாசனத்தில் அமர்த்துவதற்காக நிகழ்ந்த மிகவும் அதிகமான இக்குலை பெரும் துயரத்தில் ஆழ்த்துவதாகும். எனவே வியாசரை போன்ற பெரும் முனிவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் போர் நியாயமானதென்றும் அதற்கான காரணமும் நியாயமானதே என்றும் சரித்திர ஆதாரங்களுடன் அவரை நம்ப செய்ய முயன்றனர். ஆனால் மகா புருஷர்களால் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் யுதிஷ்ட மகாராஜன் அதில் திருப்தி அடையவில்லை. கிருஷ்ணர் இங்கு அமானுஷ்யமான செயல்களை செய்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இக்குறிப்பிட்ட உதாரணத்தில் கிருஷ்ணராலோ அல்லது வியாசராலோ யுதிஷ்ட மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. பகவான் அமானுஷ்யமான நிலையிலிருந்து தவறிவிட்டதை இது குறிக்குமோ? இல்லை, நிச்சயமாக இல்லை. இதன் உட்கருத்து என்னவென்றால், பகவான் ஈஸ்வரராக அல்லது யுதிஷ்டர் மகாராஜன் மற்றும் வியாசர் ஆகிய இருவரின் இதயங்களிலும் உள்ள பரமாத்மாவாக அதைவிட அதிக அமானுஷ்யமான செயலை புரிந்தார். யுதிஷ்ட மகாராஜன் இதயத்தில் பரமாத்மாவாக இருந்த பகவான் தமது வார்த்தைகளாலோ வியாசரின் வார்த்தைகளாலோ அல்லது மற்றவர்களின் வார்த்தைகளாலோ மன்னர் சமாதானம் அடைவதை அனுமதிக்கவில்லை. ஏனெனில் மரண படுக்கையில் இருக்கும் பகவானின்
மற்றொரு தூய பக்தரான பீஷ்ம தேவரிடமிருந்து மன்னர் உபதேசங்களை பெற வேண்டும் என்று பகவான் விரும்பினார். மகாவீரரான பீஷ்மதேவர் அவரது பௌதீக வாழ்வின் இறுதி கட்டத்தில் பகவானை நேருக்கு நேராக காண வேண்டும் என்றும், இப்பொழுது அரியாசனத்தில் அமர்ந்துள்ள யுதிஷ்ட மகாராஜன் முதலான அவரது அன்பிற்குரிய பேரன்களையும் நேரடியாக கண்டு நிம்மதியாக உயிரை விட வேண்டும் என்றும் பகவான் விரும்பினார். பீஷ்மதேவர் தந்தையை இழந்தவர்களும் தமது அன்பிற்குரிய பேரன்களுமாகிய பாண்டவர்களுக்கு எதிராக போராடுவதில் சிறிதும் திருப்தி அடையவில்லை. ஆனால் சத்திரியர்கள் மிகவும் கண்டிப்பானவர்கள் ஆவர். ஆகவே அவர் துரியோதனின் செலவில் வாழ்ந்தவர் என்பதால் அவனுக்காக யுத்தம் செய்ய கடமைப்பட்டிருந்தார். மேலும் யுதிஷ்ட மகாராஜன் பீஷ்மதேவரின் வார்த்தைகளால் சமாதானம் அடைய வேண்டும் என்றும், இதனால் பீஷ்மதேவர் பகவான் உட்பட அனைவரையும் அறிவில் மிஞ்சிவிட்டவர் என்பதை உலகம் காண வேண்டும் என்றும் பகவான் விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ. உங்களுக்கு ஆல்ரெடி இதை விளக்கின பிரகாரம் அப்படின்னா பகவானுக்கு பகவானால முடியாத வேலை எதுவுமே கிடையாது இல்லையா? வியாசதேவருடைய ஹிருதயங்களிலுமே பகவான் இருக்கிறார். வியாசதேவர் ஸ்வயம் பகவானுடைய சொரூபமே இல்லையா? லிட்ரரி இன்கார்னேஷன் அப்படிங்கிறதுமே நம்ம படிக்கிறோம். யுதிஷ்டருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார். ஆனா அவர் யுதிஷ்ட மகாராஜா கேட்டுக்கொண்டதற்கு இணங்கினார் என்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த போர்னுடைய இழப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இத்தனை பெரிய இழப்பு, எவ்வளவு? 6400 லட்சம் இல்லையா? 6400 லட்சம் ஜனங்க கொல்லப்பட்டார்கள் இல்லையா? அத்தனை ஜனங்களுடைய இழப்பை 18 நாட்கள்ல இது மகாபாரதம் ஆதி பருவத்துல சொல்லப்பட்டதாக இந்த இடத்துல ஸ்ரீல பிரபுபாதர் இந்த வியாக்கியானத்துல நமக்கு கொடுத்திருக்காரு. அவ்வளோ பெரிய அப்படின்னா இதை விட பெரிய மனித இழப்பு எப்பவுமே ஏற்பட்டதில்லை அப்படிங்கிறதுமே இவ்வளவு பெரிய போர் இந்த 5000 ஆண்டுகள்ல எப்பயுமே நடந்ததும் இல்லைன்றதுமே இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு போரை நடத்தினது யாரு? உண்மையிலே பகவான் தான் இல்லையா? ஸோ அவருடைய அப்ரூவல் இல்லாம அந்த போர் நடக்கவே இல்லை. அதை நாம தெரிஞ்சுக்கணும். எல்லாரையுமே கட்டுப்படுத்தக்கூடிய அவர் இந்த ஒரு வாய்ப்பு அவர் யுதிஷ்டரை சமாதானப்படுத்தினாலும், ஆனால் அவருக்கு பீஷ்மதேவரிடத்துல இருந்து அறிவுரைகள் பெறணுன்றதுக்காகத்தான் அவர் அதை பெருசா பண்ணல. அதுதான் உண்மை. பகவானுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்ட்டு கிடையாது. பட் அவரால் செய்யக்கூடிய ஒன்றுதான். ஆனால் யார் மூலியமா அவருடைய விஷயங்கள் எல்லாம், அதாவது வாழ்க்கையினுடைய இந்த தத்துவங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மேலும் அரசாட்சியினுடைய நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த வாய்ப்பை பீஷ்மர்கிட்ட இருந்து யுதிஷ்டர் பெற வேண்டும் என்ற ஒண்ணு. இன்னொன்னு இவங்க சதா சர்வ காலமுமே பீஷ்மர் பாண்டவர்களுடைய நன்மைக்காக நிறையவே சிரமப்பட்டார், நிறையவே கஷ்டப்பட்டார் இல்லையா? கௌரவர்களோட அவர் நிறைய சிரமப்பட்டார். அவங்களுக்கும் ஒரு நல்ல அங்கீகாரம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கணும், சமபங்கு கொடுக்கணும். இதெல்லாமே உண்மையில் சொல்ல போனா பாண்டு மன்னருடைய மகனா இருக்கக்கூடிய யுதிஷ்ட மகாராஜ் தான் அரசனாகிறதுக்கான அருகதை. ஏன்னா அந்த பட்டாபிஷேகம் இதெல்லாமே பாண்டுக்கு தான் நடந்ததே தவிர திருதராஷ்டிரனுக்கு நடக்கல அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? ஸோ அதனால த ரைட்னஸ் டு பிகம் த ஹையர் ஆஃப் த த்ரோன் பாத்தீங்கன்னாக்கா அந்த அரசாட்சியை நடத்தக்கூடிய அந்த தகுதி வாய்ப்பு இவருக்கு தான், யுதிஷ்டருக்கு தான். நல்ல ஆட்சி அவரால் தான் பண்ண முடியும்ன்றதுமே யாருக்கு தெரியும்? பீஷ்மருக்கு தெரியும். அதனால அறிவுரைகள், மேலும் இவர்கள் நல்ல ஒரு நிலையில போய் அவர் முன்னாடி நின்னா அந்த ஆனந்தத்தை அவரால் அந்த ஆனந்தத்தோடு அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கட்டும் அப்படிங்கிறதையுமே அந்த வாய்ப்புமே ஏன்னா அவருமே ஒரு பக்தர் தான், பீஷ்ம பிதாமகர் கூட. ஸோ இதெல்லாம் அறிந்துதான் அவர் இந்த வாய்ப்பு ஏற்படுத்தணும் அனைத்து செயல்களுக்கும். இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நம்ம பார்க்கணும். காளியவான் இல்லையா? காளியவான் பாத்தீங்கன்னாக்கா அவன் யாரால மரணம் அடையணும்? முச்சுக்குண்டர் இல்லையா? அவரால மரணம் அடையணும்ன்ற அந்த ஏற்பாடை செய்ததுமே பகவான் தான். ஸோ அதாவது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை கொண்டுதான் நிகழும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால பகவானுடைய ஆற்றலை நாம என்னைக்குமே குறைத்து மதிப்பிடக் கூடாது. ஹரே கிருஷ்ணா. அதனால
Yudhishthira be pacified by the words of Bhishma Deva. That world could see Bhishma Deva excelled. இல்லையா? ஞானம் எல்லாமே யுதிஷ்டருக்கு வந்து பீஷ்மர் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவரும் வந்து இந்த சந்தர்ப்பத்தை ஒத்துண்டார் அப்படிங்கிறதுமே பார்க்கலாம். ஆஹ ராஜா தர்ம சுதாஸ் சிந்தயான் சுக்ருதாம் வதம் பிராகிருத்னேனாத்மனா விப்ரஹாஹ நேஹா மோஹவ சந்ததாக. எஸ், யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கோ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தருமரின் யமராஜனான் மகனான யுதிஷ்டிர மகாராஜன் அவரது நண்பர்களின் மரணத்தினால் அதிர்ச்சி அடைந்து ஒரு சாதாரண பௌதிகவாதியைப் போலவே பாதிப்படைந்தார். முனிவர்களே, இவ்வாறாக பாசத்தினால் உணர்ச்சி வசப்பட்ட அவர் பேசத் துவங்கினார். பொருளுரை: யுதிஷ்டிர மகாராஜன் ஒரு சாதாரண மனிதரைப் போல் பாதிப்படைவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. என்ற போதிலும் பகவானின் விருப்பத்தினால் அர்ஜுனன் உணர்ச்சி வசப்பட்டதைப் போல் உலகாயதமான பாசத்தினால் அவர் உணர்ச்சி வசப்பட்டார். ஜீவராசி உடலோ அல்லது மனமோ அல்ல, ஆனால் பௌதிக வாழ்விற்கு அப்பாற்பட்டவன் என்பதை கருத்தூன்றி பார்ப்பவன் நன்கு அறிகிறான். சாதாரண மனிதன் உடலை மையமாக கொண்டே இம்சை மற்றும் அஹிம்சையை பற்றி எண்ணுகிறான். அது ஒரு வகையான மாயையாகும். ஒவ்வொருவரும் அவரவர் உத்தியோக கடமைகளை நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டவர்களாவர். எதிரி யாராக இருந்தாலும் சத்திரியர் ஒருவர் சரியான காரணத்திற்காக போரிட கடமைப்பட்டவர் ஆவர். அத்தகைய கடமையை நிறைவேற்றும் பொழுது ஆத்மாவின் புற உடையாக மட்டுமே உள்ள பௌதிக உடல் அழிவதைக் கண்டு ஒருவர் பாதிப்படையக்கூடாது. இவை அனைத்தும் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு நன்றாக தெரிந்திருந்தன. ஆனால் பகவானின் விருப்பத்தினால் அவர் சாதாரண மனிதனைப் போல் ஆனார். ஏனெனில் இந்த ஏமாற்றத்திற்கு பின்னால் மற்றொரு உயர்ந்த நோக்கம் இருந்தது. அர்ஜுனனுக்கு பகவானாலேயே உபதேசிக்கப்பட்டதைப் போலவே யுதிஷ்டருக்கு பீஷ்மரால் உபதேசிக்கப்பட இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ யுதிஷ்டிரா சன் ஆஃப் தர்மா இல்லையா? தர்மராஜன் என்று அவருக்கு பெயர் உண்டு இல்லையா? ஸோ நிறைய பேர், அதாவது தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருடைய மரணத்தினால் அவர் வந்து மனசு ரொம்பவுமே பாரமாக வச்சிருக்காரு. அவர் வந்து thus deluded by affection he began to speak. பின்வருமாறு பேசுறாரு ஆக்சுவலி இல்லையா? யார்கிட்ட இப்போ வந்து கிருஷ்ணர்கிட்ட பேச போறார், நிறுத்த போறார். ஆக்சுவலி அவர் போக வேண்டாம் அப்படின்னு தடுக்க போறார். ஸோ யுதிஷ்டிரா, ஆனா அவருக்கு தர்மம், ஆத்ம ஞானம் இதெல்லாமே நல்லா தெரியும் அவனுக்கு. ஸோ ஆத்மாவுக்காக நம்ம வருந்தக்கூடாது, இதெல்லாமே நல்லா தெரியும். ஸ்டில் அவுட் ஆஃப் இந்த சொந்த பந்தங்கள் இல்லையா, அவுட் ஆஃப் கம்பேஷன் இல்லையா, ஈவன் அர்ஜுனர் கூட தெரியும். ஆனாலும் வந்து இந்த கருணை என்பது நம்ம முன்னாடி ஒரு ஜீவன் வந்து கஷ்டப்படுறதுன்னா நம்ம அதை கண்டிப்பா சகிக்க மாட்டோம் இல்லையா? என்னதான் நம்ம ஆத்ம தத்துவத்துல நம்ம பேசிட்டு இருந்தாலும் ஒரு ஜீவன் நம்ம முன்னாடி வந்து கஷ்டப்படணும் இல்லையா? அந்த உணர்வு கொண்டுதான் இப்போ வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து அவருடைய மன வருத்தத்தினால வந்து பேச போறாரு ஆக்சுவலி. ஓகே, a man who sees knows well that the neither body or mind இல்லையா? அதாவது இது வந்து ஆத்மா, உடல் இது எல்லாமே வந்து but is transcendental to the material conception of life. Common man பாத்தீங்கன்னாக்கா வயலன்ஸ் அண்ட் நான் வயலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண மனிதன் வந்து உடல் ரீதியான சங்கடங்கள் மட்டும்தான் வந்து சங்கடமா நினைப்பாங்க இல்லையா? ஸோ ஆனா அதே வந்து வயலன்ஸ் அண்ட் நான் வயலன்ஸ். பட் தட் இஸ் அ கைண்ட் ஆஃப் டெல்யூஷன். அது ஒரு குழப்பம் ஆக்சுவலி. நமக்கு எவ்ரி ஒன் இஸ் டியூட்டி பவுண்டிங்க இல்லையா? நம்ம எல்லாருமே வந்து சத்திரியன் வந்து கொல்லுதல் என்பது அவனுடைய கடமை. அதனால அவன் வந்து ஒருத்தருடைய மரணத்திற்காக உட்கார்ந்து அவன் வந்து வருத்தப்பட்டு இருந்தா அவன் ஆட்சி நடத்த முடியாது. தட் இஸ் இஸ் தர்மா. ஆக்சுவலி சத்ரியா ஹேஸ் டு வேஜ் த வார். ஸோ அந்த செயலை தான் அவன் செய்திருக்கான். பகவானுமே 18 அத்தியாயங்கள் அர்ஜுனருக்கு அதை தான் அறிவு புகட்டினார். அதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை இல்லையா? அது போல நம்ம அந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து நாம என்ன பண்ணணும்? ஆத்ம தத்துவத்துக்கு போகணும். நம்முடைய கடமை என்னன்றதையும் உணரணும். ரெண்டுமே முக்கியமானது ஆக்சுவலி. பட் பை த வில் ஆஃப் த லார்ட் he became like just a common man. ஏன்னா அதனுடைய காரணமும் கூட பின்னாடி ஒரு பெரிய அறிவுறுத்தல் என்பதை வந்து பீஷ்ம பிதாமகர் கிட்ட இருந்து பெற போறார். அதற்கான இந்த வாய்ப்பை தான் பகவான் வந்து அவரை வந்து அந்த குழப்பம், கலக்கம், எப்படி அர்ஜுனருக்கும் குழப்பம், கலக்கம் ஏற்பட்டதோ அதே நிலை வந்து இந்த இடத்துல வந்து யுதிஷ்டிர மகாராஜாவுக்கும் ஏற்படுத்தி கொடுத்தார் ஆக்சுவலி. ஸோ எவ்ரி திங் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் அப்படிங்கிறதுமே நாம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அஹோ மே பஷ்யயதா ஞானம் ஹிருதி ரூதாம் துராத்மனஹ பாரக்ஷ்யாயக்ஷ்வே தேஹஸ்ய பவ்யோ மே ஆக்ஷோகினீர் அதாக. எஸ், அக்ஷோனி அப்படின்னா இந்த
அக்ரோனி சேனைகள்ன்றாங்களே, அக்ஷோனி. எஸ். இப்போ வந்து யுதிஷ்ட மகாராஜா பேசுறார். எஸ், யாருன்னா வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திலகவதி மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திலகவதி மாதாஜியை காணும். ஓ, இருந்தாங்களே அப்பவே ஜாயின். இருந்தாங்க, ஆனா இப்ப காணும். நோ ப்ராப்ளம். சரி, ஓகே, நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. யுதிஷ்ட மகாராஜன் கூறினார், என் விதியே, நான் மிகப்பெரிய பாவியாவேன். அறியாமை நிரம்பியுள்ள என் இதயத்தை பார். முடிவாக பிறருக்காகவே இருக்க வேண்டிய இவ்வுடல் பற்பல படைப்பிரிவுகளை கொண்ட வீரர்களை கொன்று குவித்துள்ளது. பொருளுரை. 21,870 ரதங்களும் 21,870 யானைகளும் 1,00,000 காலாட்படைகளும் மற்றும் 65,000 குதிரைப்படைகளும் சேர்ந்தது ஒரு அச்சௌணியாகும். குருட்சேத்திர போர்க்களத்தில் பல அச்சௌணிகளை கொண்ட வீரர்கள் கொல்லப்பட்டனர். யுதிஷ்ட மகாராஜன் உலகிலேயே மிகச்சிறந்த அரசராக இருந்ததால் மிகப்பெரிய எண்ணிக்கையை கொண்ட வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு தானே பொறுப்பேற்றார். ஏனெனில் அவரை அரியாசனத்தில் அமர்த்துவதற்காகவே யுத்தம் ஏற்பட்டது. எப்படி பார்த்தாலும் இவ்வுடல் பிறருக்கென உள்ளதாகும். உடலில் உயிர் உள்ளவரை அது மற்றவர்களின் சேவைக்கு உரியதாகும். அது இறந்ததும் நாய்களுக்கும் நரிகளுக்கும் புழுக்களுக்கும் உணவாக இருக்க வேண்டும். இத்தகைய நிலையற்றதொரு உடலுக்காக இவ்வளவு பெரிய படுகொலை செய்யப்பட்டதே என்று அவர் வருந்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அவருடைய வருத்தத்துக்கான காரணத்தை வந்து ரொம்ப அழகா சித்தரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? இவன் அவர் ஆத்ம தத்துவத்தில் நிலை பெற்றவராக இருந்தாலும் இந்த மகாபாரத போரே வந்து யுதிஷ்டருடைய ஆட்சியை வந்து நிலைப்படுத்தணுன்றதுக்காகத்தான் ஏற்பட்டது. அதுதான் உண்மை இல்லையா? சோ ஏன்னா தர்மமாக இருக்கக்கூடியவங்களுடைய ஆட்சியில தான் வந்து நிம்மதி மற்றும் வந்து அதாவது நன்மை மற்றும் நிம்மதி எல்லாமே நிகழும். அந்த ஒரு சூழ்நிலைக்காகத்தான் வந்து இந்த பெரிய அதாவது போரே நடந்தது. ஒரு அக்ரோனி சேனைக்கு இத்தனை வேணும் இல்லையா? 21,870 ரதங்கள் இல்லையா? அடுத்து வந்து யானைகள், அடுத்து வந்து காலாட்படை, அடுத்து வந்து குதிரைப்படை. இப்படி நம்ம இத்தனை எல்லாமே பார்க்கும் பொழுது ஒரு அக்ஷோனியின் போது இந்த பக்கம் நம்ம எத்தனையோ அக்ஷோனி சேனைகள் வந்து அந்த இடத்துல மடிந்ததாக ரொம்ப இதுவா சொல்றாரு. எக்ஸ்பிரஷன் பாருங்க இந்த இடத்துல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம எல்லாமே இந்த உடலுக்காக தானே செய்யறோம். அவர் தன்னை வந்து இந்த உடல் தளத்திலிருந்து நோக்குகின்றார். யாரு? யுதிஷ்ட மகாராஜா. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மாயையை வந்து யார் ஏற்படுத்தி இருக்கிறது? பகவான் தான். சோ இத்தனை பெரிய இழப்பு வேணுமா? இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா சென்ற பிறகு இந்த உடல் எதுக்கு உணவாகிறது? நாய்களுக்கும் நரிகளுக்கும் இல்லையா, புழுக்களுக்கும். அந்த மாதிரி ஒரு தற்காலிகமான இந்த வாழ்க்கை கொண்டிருக்கக்கூடிய எனக்காக இத்தனை பெரிய இழப்பு வேண்டுமா அப்படின்னு வந்து அவர் வந்து ஃபீல் பண்றாரு. ஆக்சுவலி பாலா த்விஜ ஸ்ருஹுன் மித்ரா பித்ரா பாத்ரா குரு த்ருவா நமேஷ்யான் நிரயான் மோக்ஷோ ஏ ஹபி வர்ஷா யுதா யுதைஹ. எஸ், அடுத்து 2 ஸ்லோகம் இருக்கு. யாராவது கண்டினியூஸா படிச்சு முடிச்சிருங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பல சிறுவர்கள், பிராமணர்கள், பிறர் நலம் விரும்புவோர், நண்பர்கள், பெற்றோர்கள், ஆசான்கள் மற்றும் சகோதரர்கள் ஆகியோரை நான் கொன்றேன். என்னுடைய பாவங்களுக்கெல்லாம் எனக்காக காத்திருக்கும் நரகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் வாழ்ந்தாலும் அதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காது. பொருளுரை. போர் மூலம் பொருளதெல்லாம் சிறுவர்கள், பிராமணர்கள் மற்றும் பெண்களை போன்ற பல குற்றமற்ற ஜீவராசிகள் படுகொலைக்கு உட்படுவது நிச்சயம். இவர்களை கொல்வது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. அவர்கள் அனைவரும் குற்றமற்றவர்கள் என்பதால் எச்சூழ்நிலையிலும் அவர்களை கொல்வதற்கு சாஸ்திரங்களில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எண்ணற்ற இக்கொலைகளை பற்றி யுதிஷ்ட மகாராஜன் அறிந்திருந்தார். அதை போலவே இரு படை பிரிவுகளிலும் நண்பர்களும் பெற்றோர்களும் ஆசான்களும் கூட இருந்தனர். அவர்கள் அனைவருமே கொல்லப்பட்டனர். அத்தகைய கொலையை பற்றி நினைத்து பார்க்கவும் அவருக்கு திகிலூட்டுவதாக இருந்தது. எனவேதான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு தன் நரகத்தில் வாழ வேண்டி இருக்கும் என்று அவர் எண்ணினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் கூட நீங்க அடுத்த 2 அவரே ஸ்லோகம். முடிவு செய்துட்டாரு நம்ம நரகத்துல வாழணும். ஆமா இல்லையா? இப்ப நம்ம தப்பு செஞ்சோம் அப்படின்னா ஒரு தூய பக்தராலதான் மாதாஜி அந்த மாதிரி நினைக்க முடியும். நாம ஒரு செயல்படும் பொழுது நாம எந்த அளவுக்கு வந்து செயல்பட்டிருக்கோம், எந்த மாதிரி செயல்பட்டிருக்கோன்றதை நாம அலசி ஆராய்ந்தோம்னா
இதுல நாம செய்த தவறுகள் என்னன்றத ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். தட் குவாலிட்டி வி ஹாவ் டு ஹேவ். அதுதான் ஒன் ஆஃப் த அதாவது தெய்வீகமான ஒரு இயல்பு பண்பு என்பதையும் நாம தெரிஞ்சுக்கணும். நைனோ ராஜனா பிரஜா பார்த்தோ தர்மயுத்தே வதோத்விஷாம் இதி மேனா து போதயா கல்பதே சாஷ்ணாம் வச்சஹ. எஸ் மணிமேகலை மாத்தாச்சி இந்த ஸ்லோகம் அடுத்த ஸ்லோகம் ரெண்டுமே வாசிச்சேன். டிரான்ஸ்லேஷன். மொழிபெயர்ப்பு. குடிமக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒரு அரசர் சரியான காரணத்திற்காக கொலை செய்வாரானால் அதில் பாவம் இல்லை. ஆனால் இவ்வுத்தரவு எனக்கு பொருந்தக்கூடியது அல்ல. பொருளுரை. பிரஜைகளுக்கு தீங்கிழைக்காதபடி அரசாட்சியை துரியோதனன் நன்கு நடத்தி வந்தான். அந்த அரசாட்சியில் யுதிஷ்டிர மகாராஜன் நேரடியாக சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்ற போதிலும் துரியோதனனிடமிருந்து அரசாட்சியை தன் கைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எண்ணற்ற ஜீவராசிகளின் கொலைக்கு தான் காரணமாக இருந்து விட்டதாக யுதிஷ்டிர மகாராஜன் எண்ணினார். கொலை அரசாட்சி நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது நிகழவில்லை. ஆனால் ஆட்சி பொறுப்பை யுதிஷ்டரை ஏற்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நிகழ்ந்ததாகும். ஆகவே எல்லா பாவங்களுக்கும் தானே பொறுப்பாளி என்று அவர் நினைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. See, this is the good quality of a good person. Okay. Srinamadhatha bandhuna dhruto yo asau ito tat ito itaha karma vigrahamidiyai naham kalpo vayopihitum. Yes. மொழிபெயர்ப்பு. நான் பல நண்பர்களையும் பெண்களையும் கொன்றிருக்கிறேன். இவ்வாறாக பௌதீகமான பொதுநல சேவையினால் அதை மாற்றியமைப்பதற்கு சாத்தியமில்லாதபடி அளவுக்கதிகமான விரோதத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன். பொருளுரை. பௌதீக செழுமையை அடையும் ஒரே நோக்கத்திற்காக பொதுநல சேவையில் ஈடுபடுபவர்கள் கிரகமேதிகள் எனப்படுகின்றனர். அவ்வாறு பெறப்படும் பௌதீக செழுமை சில சமயங்களில் பாவச் செயல்களால் தடுக்கப்பட்டு விடுகிறது. ஏனெனில் பௌதீக கடமைகளை நிறைவேற்றும் வேளையில் பௌதீகவாதிகள் தற்செயலாகவாவது பாவங்களை செய்து விடுவது நிச்சயம். அத்தகைய பாவ விளைவுகளிலிருந்து விடுபடுவதற்கு வேதங்கள் சில வகையான யாகங்களை நியமித்துள்ளன. அஸ்வமேத யாகத்தை செய்வதன் மூலமாக ஒருவரால் பிரம்மஹத்திய தோஷத்திலிருந்து கூட, அதாவது ஒரு பிராமணரை கொண்ட பாவத்திலிருந்து கூட விடுதலை அடைய முடியும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளன. யுதிஷ்டிர மகாராஜன் இந்த யாகத்தை செய்தார். ஆனால் இத்தகைய யாகங்களை செய்தாலும் கூட இழைக்கப்பட்ட மகா பாவங்களிலிருந்து விடுதலை அடைவது சாத்தியமில்லை என்று அவர் நினைக்கிறார். யுத்தத்தில் போரிடுவதற்கு கணவனோ அல்லது சகோதரனோ அல்லது தந்தையோ அல்லது மகனோ செல்கிறார். அவர்கள் கொல்லப்படும் போது புதியதொரு பகை உண்டாகிறது. இவ்வாறாக சங்கிலி தொடர் போன்ற செயல்களும் விளைவுகளும் அதிகரிக்கின்றன. ஆயிரக்கணக்கான அஸ்வமேத யாகங்களால் கூட அவற்றை தடுக்க முடியாது. அதுவே கருமத்தின் செயல்முறையாகும். ஒரே நேரத்தில் அது ஒரு செயலையும் மற்றொரு விளைவையும் உண்டாக்கி விடுகிறது. இது பௌதிக செயல்களின் தொடர்ச்சியை அதிகரித்து செயலாற்றுபவரை பௌதீக பந்தத்தில் ஆழ்த்தி விடுகிறது. பரம புருஷருக்காக தொழிலை செய்வதால் மட்டுமே இத்தகைய செயல் விளைவுகளின் தொடர்ச்சியை தடுக்க இயலும் என்ற பரிகாரம் பகவத்கீதையில் 9.27 சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. குருட்சேத்திர போர் நிகழ்வதற்கு பரம புருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரே காரணம் ஆவார். இது அவரது கூற்றிலிருந்தே தெளிவாகிறது. மேலும் யுதிஷ்டிரர் அஸ்தினாபுரம் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டதும் அவரது விருப்பத்தினால் மட்டுமே ஆகும். ஆகவே உண்மையில் பகவானின் ஏவலாளிகளாக மட்டுமே செயலாற்றிய பாண்டவர்களை எவ்வித பாவமும் தொடக்கூட இல்லை. சுயநலத்திற்காக போரை ஆரம்பிப்பவர்களான மற்றவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியவர்களாவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ 52 வேற இருக்கா? ஓகே, இதுதான் லாஸ்ட். ஓகே ஃபைன். யதா பங்கேன பங்காம்பஹ சூரயாயா சுரக்ருதம் பூதா ஹத்யாம் ததைவைகாம் யா நாயக்ஞை மர்ச்சுதம் அர்ஹதி. ஹரே கிருஷ்ண மாதா, நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி, படிங்க. சேற்றை மொழிபெயர்ப்பு. சேற்றை நீரால் வடிகட்டுதல் சாத்தியமல்ல, அல்லது ஒரு சாராய பாத்திரத்தை சாராயத்தினால் தூய்மைப்படுத்துதல் சாத்தியம் அல்ல என்பதைப் போலவே மனிதவதை மிருக பலியினால் நியாயப்படுத்த இயலாது. பொருளுரை.
ஒரு குதிரையோ அல்லது எருதையோ பலியிடப்படும் அஸ்வமேத யாகம் அல்லது கோமேத யாகமானது நிச்சயமாக மிருகங்களின் கொல்வதின் நோக்கத்திற்காக உண்டானதல்ல. யாகபீடத்தில் பலியிடப்படும் அத்தகைய மிருகங்களுக்கு இளமையும் புது வாழ்வும் அளிக்கப்பட்டன என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்ய கூறினார். வேத மந்திரங்களால் சக்தியை நிரூபிப்பதற்காகவே இவ்வாறு செய்யப்பட்டது. வேத மந்திரங்களை முறையாக ஓதுவதால் பாவ விளைவுகளிலிருந்து ஒருவர் விடுபடுவது நிச்சயம். ஆனால் அத்தகைய யாகங்கள் தவறான முறையில் செய்யப்படுமானால் மிருக பலியான பொறுப்பை ஒருவன் ஏற்றே ஆக வேண்டும். சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த யுகத்தில் யாகம் இயற்றக்கூடிய திறமையுள்ள பிராமணர்கள் இல்லாததால் இத்தகைய யாகங்கள் குற்றமற்ற நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே கலியுகத்தில் யாகம் ஆற்றுவதற்கான ஒரு குறிப்பை யுதிஷ்டிர மகாராஜர் தருகிறார். கலியுகத்திற்கென சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது ஒரே யாகம் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் துவக்கி வைக்கப்பட்ட ஹரிநாம கீர்த்தன யாகம் ஆகும். ஆனால் ஒருவன் மிருகங்களை கொல்வதில் ஈடுபட்டு ஹரிநாம சங்கீர்த்தன யாகத்தை செய்து அதன் பலனை தடுத்துவிட முயலக்கூடாது. பகவானின் பக்தர்கள் சுயநலத்திற்காக ஒரு மிருகத்தை ஒருபோதும் கொல்ல மாட்டார்கள். மேலும் பகவான் அர்ஜுனனுக்கு உத்தரவிட்டதை போல அவர்கள் ஒரு சத்திரியனின் கடமையை நிறைவேற்றுவதிலிருந்து ஒருபோதும் விலகி நிற்க மாட்டார்கள். ஆகவே பகவானின் விருப்பப்படி அனைத்தையும் செய்வதால் முழு நோக்கமும் நிறைவேற்றப்பட்டு விடுகிறது. பக்தர்களால் இது சாத்தியமாகும். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் என்னும் தலைப்பை கொண்ட 8ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மத்த. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இந்த 4 ஸ்லோகத்துல நம்ம சம்மரியா நம்ம படிக்கலாம். ஸோ ஆல்ரெடி யுதிஷ்டிர மகாராஜா என்ன சொல்றார், தன்னையே வருத்தி கொள்கிறார் அங்கே இல்லையா. நான் ரொம்ப அதாவது என் பொருட்டு இந்த ஒரு செயல் நடந்தது, எவ்வளோ பெரிய பாவங்கள், நான் எவ்வளவு ஆண்டுகள் நான் நரகத்தில் உழண்டாலும் இல்லையா, கோடி கோடி ஆண்டுகள் நான் நரகத்தில் இருந்தாலும் இத்தனை பெரிய இழப்பினுடைய பாவத்தை என்னால கிளியர் பண்ண முடியாது இல்லையா. இப்ப பாவங்களை நாம அனுபவிச்சு கரைக்கிறதுக்கு தான் நம்ம நரக உலகத்துக்கே போறோம் இல்லையா. புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்கு சொர்க்கத்துக்கு போறோம். ஸோ ஆனா இவ்வளவுமே இத்தனை அக்ரோனி சேனைகளே மடிஞ்சதுனால என் ஒருத்தன் பொருட்டு, நான் ஒருத்தன் அரசாளனும், நான் ஒருத்தன் அந்த அரியணை ஏறணுன்றதுக்காக நடந்த இந்த போர் என்னால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது எல்லா பாவங்களையுமே நான் தான் சுமக்க வேண்டும், நான் அனுபவிக்க வேண்டிய ஒன்று. அப்படி இருந்தாலும் எத்தனை ஆண்டுகள் அனுபவித்தாலுமே இது பத்தாது அப்படிங்கிறதுமே அங்கே அவருடைய கருணையான உள்ளத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா. சரி, ஒரு கருணை உள்ளம் பெற்றவர்கள் தான் தன்னால அடுத்தவங்களுக்கு அது நியாயம் தர்மமாக இருந்தாலும் கூட இது தன்னால நிகழ்த்தப்பட்டது, இது தனக்காக இது நிகழ்த்தப்பட்டதுன்னு வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் அந்த உத்தம குவாலிட்டிஸ் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். கிரகமேதிகள் கிரகஸ்தர்களை பற்றி நமக்கு தெரியும் இல்லையா. கிரகஸ்தர்கள் தர்மம் இந்த அதாவது நம்ம வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் ஸோ நம்ம ஒரு கிரகஸ்தனா வாழ்றது இல்லையா. தர்மத்தை ஒரு மனைவியோட வாழ்றது இல்லையா, அந்த ஒரு தர்மம். பிள்ளைகளை ஈன்றெடுக்கிறதுமே பகவானுடைய தொண்டுக்காக என்று. அடுத்து 50 வயது வரைக்கும் தான் நம்ம பொறுப்புகளை நம்ம சுமந்து அதன் பிறகு நம்ம வானப்பிரஸ்த இதுக்கு போகணும் இல்லையா. பொறுப்புகளை எல்லாம் பிள்ளைகள் இடத்துல கொடுக்கணும். இப்படி இதெல்லாமே கிரகஸ்த தர்மத்துக்குள்ள வரக்கூடிய ஸோ அங்கே இறைவனுக்காக ஆற்றக்கூடியது என்ற எண்ணத்தை கொண்டு கிரகத்தை அவங்க நடத்தி கொண்டிருப்பார்கள் இல்லையா. கிரகத்தை வீட்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனா கிரகமேதிகள் அப்படி கிடையாது. ஸோ கிரகமேதிகள் என்பது தங்களுடைய இந்த பௌதீக சுகத்திற்காக செயல்படுபவர்கள். ஸோ அங்கே யக்னங்கள் எல்லாம் செய்யும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா, நம்ம குதிரைகளை அஸ்வமேத யக்னத்துல குதிரைகளை பலியிடுகிறார்கள். ஆனா அந்த கடைசி ஸ்லோகத்துல சொல்றாங்க இல்லையா, என்னது ஆக்சுவலி இந்த யக்னங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்துல நிகழ்ந்தது எல்லாமே. ஈவன் யுதிஷ்டிர மகாராஜா கூட 3 முறை அஸ்வமேத யக்னங்களை செய்திருக்கார் இல்லையா. அதையும் நாம படிக்கிறோம். ஸோ அந்த விலங்கு ஒரு அதாவது விலங்கு இதுல இருந்து மனிதனாக பிறவி எடுக்கிறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடு. தட் இஸ் டு டெஸ்ட் த பவர் ஆஃப் த
மந்த்ராஸ் இல்லையா? அதாவது அந்த மந்திரத்தினுடைய வலிமையை வந்து பரிசோதிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த அஸ்வமேத யாகங்களை கூட செய்திருப்பதாக. ஏன்னா சொல்பவருடைய பியூரிட்டி, அந்த ஸ்லோகத்தினுடைய உச்சாரணம், அதனுடைய பவர், இதை கொண்டு வந்து அந்த அஸ்வமேத யக்னங்கள்ல பலியிடக்கூடிய அந்த குதிரைகள் வந்து மனிதனாக மாறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா இந்த காலகட்டங்கள்ல வந்து நாமளும் வந்து அதாவது தேவதா வழிபடல வந்து அதாவது எல்லாத்தையுமே வந்து பலி கொடுக்குறோம். ஆனா அது எல்லாமே நம்முடைய சுய புலந்திருப்திக்காக இல்லையா? சோ இது தவறு. சோ இதெல்லாம் அவர் வந்து பாக்குறார், பௌதிக பந்தத்தை இவ்வளவு ஏற்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா இதுல ஒரு கருத்து நம்ம பார்க்கணும். 9.2728 9.27 நான் ஸ்லோகம் நிறைய வாட்டி படிக்கிறோம். நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டே தான் இருப்பேன். அதாவது எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் தபஸ்ய கௌந்தேய மத் குருஸ்வா தத் அர்ப்பணம் அப்படிங்கறது வந்து, அதாவது எல்லாத்தையுமே எனக்கு அர்ப்பணமாக செய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்வார் அந்த இடத்துல இல்லையா? ஸோ 9.27 அந்த கருத்து. 28 என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். சோ அவ்வாறு நீ செய்யும்போது சுபா அசுப பலை ஏவம், பலன் அனைத்தும் சுப பலம் அசுப பலம் ஏவம் மோக்ஷியாசி கர்ம பந்தனைகி, அதாவது கர்ம பந்தனத்திலிருந்து நீ வந்து விடுபடுவ. சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தோ மாம் உபைஷேஷசி, இவ்வாறு நீ வந்து என்ன பண்ணுவ, இந்த மங்களமான அதாவது செயல்களுடைய விளைவுகள்ல இருந்து நீ வந்து முக்தி அடைவாய் அப்படிங்கறது வந்து இந்த 28 ஸ்லோகம் இங்க சொல்லியிருக்கிறத நாம் இந்த இடத்துல பார்க்கணும். அனைத்துமே இறைவனுடைய ஆணை கட்டளையின் பிரகாரம் தான் நடக்குது. இறைவன் எண்ணினார் இந்த போரை நிகழ்த்தணும்னு அவர் தான் செய்து முடித்தார். அதே மாதிரி யுதிஷ்ட மகாராஜா வந்து அரியணை ஏற்றணும்னு அவர் நினைச்சார். அதற்காகத்தான் வந்து இத்தனை பெரிய இழப்புகள் இல்லையா? சோ இதெல்லாம் யுதிஷ்ட மகாராஜா நினைக்கிற மாதிரி தன்னாலதான் ஆனது, தன் ஒருத்தனால நினைக்கிறது வந்து தவறு. சோ இப்ப இந்த ஸ்லோகங்களை நம்ம பார்க்கும் பொழுது கர்மண்யவே அதிகாரத்தை மா கர்ம பலேஷு கதாச்சனகா, அந்த ஸ்லோகத்திலயுமே நம்ம போகும் பொழுது அப்ப பகவான் வந்து ரொம்ப அழகான ஸ்லோகம். அது வாழ்க்கையில என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு ஸ்லோகம். எதுன்னா அந்த 2.47 ஸ்லோகம். எனக்கு அது எதுவும் தெரியாது, அவ்வளவு அட்டாச்மெண்ட் அந்த ஸ்லோகத்தோட. அந்த ஸ்லோகத்தை நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம கடமையை செய்துட்டு பலனை எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய அந்த பண்பை வந்து நிறைய வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இல்லையா? யூ ஹாவ் த ரைட் டு பர்ஃபார்ம் யுவர் டியூட்டி. உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை ஆற்றுவதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அதனுடைய பலன்களுக்கு வந்து நீ வந்து உனக்கு எந்த அதிகாரமே கிடையாது. யூ ஆர் நாட் என்டைட்டில்டுன்னு சொல்லிட்டார். ஸோ நீ உன்னுடைய கடமையை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு ஆப்ஷனே கொடுத்துருக்கேன் நான். பலனை பத்திலாம் நீ எதிர்பார்க்க கூடாது. பலன் என்ன கிடைக்கிறதோ அதை நீ ஏற்றுக்கணும். நெவர் கன்சிடர் அதனால நீ செய்த இந்த காரியத்தினாலதான் நீ வந்து இந்த விளைவுகள் என்று எண்ணாது. இந்த ஸ்லோகம் வந்து இந்த ஸ்லோகத்துக்குமே பொருந்தும் இல்லையா? ஏன்னா யுதிஷ்ட மகாராஜா நினைக்கிறாரு இல்லையா, என்னாலதான் இவ்வளவு பெரிய இழப்பு அப்படிங்கறதெல்லாம் நினைக்கிறாரு இல்லையா? சோ இந்த பலன்கள் எல்லாமே பலன்களுக்கு வந்து இந்த மாதிரி சூழ்நிலைக்கு நீதான் காரணம்னு நினைக்காது என்னைக்குமே இல்லையா? மேலும் அதனுடைய பலன்களுக்குமே வந்து நீ வந்து அதாவது பந்தப்படுத்திக்காதேன்னு சொல்றாரு. நெவர் பி அட்டாச்டு டு நாட் டூயிங் யர் டியூட்டி, அதாவது உன்னுடைய கடமையை செய்யாமல் இருக்கிறது. இந்த விளைவுகளை எண்ணி நீ வந்து உன்னுடைய கடமை ஆற்றாமலும் இருக்காதே. இது வந்து அர்ஜுனருக்கு வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தார். போர் ஆன பிறகு இப்போ வந்து இதையே நம்ம யுதிஷ்ட மகாராஜாவுக்கும் அப்ளை பண்ண வேண்டியதுதான் இல்லையா? அதனால யுதிஷ்ட மகாராஜா வந்து அவ்வாறு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சோ அனைத்திற்கும் மூல காரணம் அவர் தான் இல்லையா? ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம் இல்லையா? அனைத்து காரணங்களுக்கு மூல காரணம் அவர் தான். இப்போ நீங்க இந்த சாராயம் இருக்கக்கூடிய அந்த பாட்டில நீங்க எத்தனை வாட்டி, இந்த லிக்கர் பாட்டில நீங்க எத்தனை வாட்டி கழுவினாலும் அந்த லிக்கர் வாசனை போகாது இல்லையா? சிலது எல்லாமே. சோ அந்த ஸ்மெல் அதற்கே உரித்தான். இப்போ ஒரு பவுடர் பாக்ஸ் இருக்கு, நீங்க அந்த லிக்கரே விட்டுருங்க. நம்ம வந்து ஒரு சோப்பு பாக்ஸ் இல்லைன்னா பவுடர் பாக்ஸ் நீங்க நிறைய தேய்ச்சி கழுவுங்களேன். அது என்னதான் தேய்ச்சி கழுவினாலும் அதனோடு இருந்த அந்த சோப்பு வாசனை வந்து கண்டிப்பா போகாது இல்லையா? அதே மாதிரி வந்து கலங்கமா அதாவது ஒரு சேற்றுல வந்து நம்ம வந்து சேரோடு இருக்கக்கூடிய ஒரு தண்ணியை வந்து நம்ம எவ்வளவுதான் நீங்க ஃபில்டர் பண்ணாலுமே அதனுடைய தன்மை வந்து மாறாது இல்லையா? அது போலதான் நம்ம வந்து it is not possible to counteract the killing of men by sacrificing animals. I think யுதிஷ்ட மகாராஜா அஸ்வமேத யாகம்லாம் பண்ணியிருக்கார். ஸோ அதனால அவருடைய பாவங்களை குறைக்கிறதுக்காக அஸ்வமேத யாகங்களை செய்யக்கூடாதுங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டு ஒருவருடைய
அதாவது செய்யக்கூடிய எந்த ஒரு ஆஸ்திரேயருமே வந்து நம்ம செய்த பாவத்திற்கு வந்து பிராயச்சித்தமா என்னைக்குமே செய்யக்கூடாது. அது மிக தவறு. உண்மையான பிராயச்சித்தம் என்னன்னா இறைவனுக்கு ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு ஒண்ணுதான். அதை நாம பரிபூர்ணமாக செலுத்தி அவருடைய தாழ் பணிந்து சரணாகதி அடைந்து, பகவானே இது என்னை அறியாம செய்துட்டேன். அறிந்து செய்வது என்பது மிக மிக பெரிய குற்றம். அதற்கான பலனை நாம வந்து அனுபவிக்கணும். அறியாமல் செய்ததற்கு கூட நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனால் அதை இறைவன் தாழ் பணியும் பொழுது பகவானிடத்துல மன்னிப்பு கோரும்போது நமக்கு அதனுடைய விளைவுகள்ல இருந்து நம்ம வந்து மிகவுமே நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம். அது பகவானுடைய கருணை ரட்சை என்பது அங்க உண்டு. ஸோ அதே தான் நம்ம இந்த இடத்துல சொல்றாரு. ஸோ அஸ்வமேத யக்னங்கள் இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்துல வெறுமே சங்கீர்த்தன யக்னம் தான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கார். அது ஒன்று செய்தாலே போறோம். நாம செய்திருக்கக்கூடிய பாவங்கள் இருந்து நம்மளை விளக்குறதுக்கு பகவானுடைய கருணை கிடைக்கும். அதனால பாவங்களை கிளியர் பண்ணணும்ன்றதுக்காக நம்ம பக்தி தொண்டு பண்ணக்கூடாது. அது மிக தவறானது. ஆக்சுவல் நோக்கம் என்பது எதுவுமே இருக்கக்கூடாது. இலக்கு என்பதை வச்சுக்க கூடாது. இறைவனுடைய திருவடிகளை வந்து நாம வந்து இலக்கா வச்சுக்கலாம். நம்ம பாவத்தை நீக்கிறதுக்காக எந்த ஒரு பக்தி தொண்டும் எப்பவுமே பண்ணக்கூடாது. அது வியாபாரம் ஆகிவிடும் இல்லையா? ஹரிநாம யக்னம் சங்கீர்த்தன யக்னம் தான் நமக்கு வந்து பெஸ்ட் சொல்யூஷன். அதனால எதையுமே எதிர்பார்க்காம இறைவன் தாழ் பணிந்து நடந்தவை எல்லாமே எப்படி நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. நடந்து கொண்டிருக்கிறதுமே எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது. இனிமே நடக்க போறது என்னன்னு நமக்கு தெரியாது. இந்த முக்காலத்தையும் உணர்ந்த அந்த எம்பெருமானுடைய பாதங்களை நாம் தாழ் பணிந்து அவருடைய நாமங்களை சொல்லி இல்லையா மனஸ்பூர்த்தியா அவருடைய திருவடிகளை எண்ணி நாம் நாமங்களை சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு நம்முடைய ஹிருதயம் வந்து தூய்மை அடைகிறது. அப்ப நம்ம ஆற்றக்கூடிய இதுவரைக்கும் செய்தது நம்ம கையில கிடையாது. இனிமே செய்ய போறதையாவது நம்ம பக்குவமா செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்க பெறும் இல்லையா? பகவான் நமக்கு வந்து அதை வழி நடத்தி கொடுப்பார். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை கொண்டு நாம செயல்படணும். ஸோ இதோடு நான் இன்னைக்கு இந்த கிளாஸை வந்து நிறைவு செய்கிறேன். இந்த அத்தியாயமும் வந்து நிறைவு பெறுகிறது. ஓகே. வாஞ்ச கல்பதாரூபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे.